இந்த மிஸ்டர்.ஷாட் 2.0 வாட்டர் ஹீட்டர், இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரை ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் மாதிரியும் யூஸ் பண்ணுறதுக்கு இப்போ நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறோங்கிற மெத்தடை உங்கள்கிட்ட காட்டுறோம். இப்போ நம்ம பக்கெட்டை வச்சு வேணுங்கிற தண்ணி முடிச்சு நம்ம கலந்து குளிச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ திறக்கிறோம். இப்போ தண்ணி டேப்பில் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ சூடாக வருது. இப்போ சரியான சூடாக இருக்கா? தாங்க முடியல, சரியான சூடாக இருக்கு. 3வது மாடியில் போய் ஏறி நின்று இதை தூக்கி கீழே வீசுறாரு. அப்போ அப்படி கீழே வீசியும் இது எந்த வித உடையும் இல்லை. இப்போ அந்த காட்சியை நீங்க பாருங்க. உடையலைங்க, வேற லெவலுங்க, உடையலைங்க. இது அவர் சொன்ன மாதிரி 2வது மாடின்னு சொல்லிட்டு 3வது மாடியிலேருந்து போட்டு இது உடையவே இல்லை, செம ஸ்ட்ராங்காக இருக்கு. இது உள்ள கொடுத்துருக்கிற அந்த காயில் வந்து பியூர் காப்பர் காயில் கொடுத்துருக்குறாங்க. அந்த காப்பர் காயிலாக இருக்கிறதுனால அதுவும் திக்கு பைப்பில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நாளைக்கு வரும், வருஷ கணக்கில் வரும், 10 வருஷம் 15 வருஷம் உழைக்கும். 2 தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்கிறதுனால ஒன்றும் போயிருந்தாலும் அடுத்தாப்புல ஒன்று ஒர்க் பண்ணுறதுனால இந்த மாதிரி இந்த பாடி வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உள்ளத்தில் உள்ளதை அறிந்து கொள்ள இணைந்திடுங்கள் உள்ளத்தில் உள்ளபடி. உள்ளத்தில் உள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்தியாவில் இதுவரை யாருமே செய்யாத ஒரு புதுமையான இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர், அதில் 2 தெர்மோஸ்டாட் 2 தெர்மோஸ்டாட்டில் கொடுத்து மிஸ்டர்.ஷாட்டுங்கிற 2.0ங்கிற புதிய மாடலை வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம எலக்ட்ரீஷியன் இல்லாமல் நம்மளே இப்போ ஃபிட் பண்ணுறோம். இப்போ இந்த வாட்டர் ஹீட்டரில் வந்து 3 ஸ்க்ரூ இருக்குது. இப்போ 2 ஸ்க்ரூ வேணாலும் அடிக்கலாம். சிம்பிளாக 1 ஸ்க்ரூ அடித்து நம்ம இதை மாட்டலாம். இப்போ அந்த ஒத்த ஸ்க்ரூவில் மாட்டிட்டோம். இப்போ ஃபிட்டிங் வேலை முடிஞ்சிருச்சு. இந்த மிஸ்டர்.ஷாட் 2.0 வாட்டர் ஹீட்டர், இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரை ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் மாதிரியும் யூஸ் பண்ணுறதுக்கு இப்போ நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறோங்கிற மெத்தடை உங்கள்கிட்ட காட்டுறோம். ஒத்த ஸ்க்ரூவில் இதை மாட்டிட்டோம். இதோடைய இன்லெட்டு ஆங்கிள் காரக்கிலேருந்து ஹீட்டருக்குள்ளே தண்ணி போகிற கனெக்ஷனை கொடுத்துட்டோம். அதே மாதிரி மேலே டெலிவரி வர்ற அந்த டேப்பில் இருந்து இந்த டெலிவரி லைனுக்குள்ளதை கொடுத்துட்டோம். இப்போ இதுலேருந்து தண்ணி நேராக என்ன பண்ணோம், இந்த டேப்புக்கு வரும். இப்போ நான் பச்சை தண்ணியாக காட்டுறேன் பாருங்கள். இந்த ஆங்கிள் காரக்கை திறக்கணும், டேப்பில் தண்ணி வருது. இப்போ இது பச்சை தண்ணி. இப்போ இந்த டேப்பை வந்து அடைக்கக்கூடாது, திறந்தே இருக்கணும். அப்படியே அடைச்சிருவோன்னு நம்ம தெரிஞ்சால் இந்த மாதிரி இந்த மேல் கொண்டையை கலட்டிடணும். அப்போ கலட்டிட்டு இப்படி வச்சிட்டோம்னா எப்பவும் ஆன்லேயே இருக்கணும். இதுதான் இதில் உள்ள விசேஷம். இதை வந்து ஆஃப் பண்ணக்கூடாது, திறந்தே இருக்கணும். அப்படி நம்ம அடைச்சிருவோன்னு உங்களுக்கு நினச்சா என்ன பண்ணணும், இந்த கொண்டையை கலட்டிடணும். அப்போ நம்ம அடைக்க மாட்டோம். இது நம்ம செய்ய மாட்டோம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த டேப்பை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பெண்டை ஃபிட் பண்ணிடணும். இந்த மாதிரி பெண்டை ஃபிட் பண்ணிட்டா என்ன ஆகும், அடைக்கிறதுக்கு வேலையே இல்லை, டைரெக்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ பச்சை தண்ணி ஊற்றுது. இப்போ சுடு தண்ணி எப்படி வருதுங்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்கள், அடைக்கிறது திறக்கிறது இங்கே வைக்கக்கூடாது, திறந்தே இருக்கணும். அடைக்கிறது திறக்கிறது இங்கே வச்சுக்கணும். இப்போ அடைச்சிருக்கிற தண்ணி வரல, இப்போ திறக்கிறேன், இப்போ தண்ணி வருது. இது பச்சை தண்ணி. திருப்பி சொல்கிறேன், இதை வந்து அடைக்கவே கூடாது, இதை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி செஞ்சிடணும். இப்படி செய்ய மாட்டோம்னு நினச்சா இந்த மாதிரி பெண்டை போட்டால் போதும், டேப்பே தேவையில்லை, ஓப்பனாகவே இருக்கணும். இப்போ நம்ம அடைக்கிறோம், தண்ணி நின்று போச்சு. இப்போ நம்ம அந்த ஹீட்டர் சுவிட்சை ஆன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எம்சிபி ஆன் பண்ணிடுவோம், அடுத்து சுவிட்சை ஆன் பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்கு இந்த இண்டிகேட்டரு பச்சை எரியுது பாருங்கள். இப்போ ஆன் பண்ணிட்டோம், பச்சை எரியுது. இப்போ நம்ம தண்ணியை திறக்கக்கூடாது. காரணம் வந்து ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணோம்னா என்ன ஆகும், இது பச்சை ஆஃப் ஆகிட்டு ரெட்டு எரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு நம்ம பண்ணோம்னா இது உள்ளே இருக்கிற அந்த 3/4 லிட்டர் 1 லிட்டர் தண்ணி சூடாயிரும். அதை தொடர்ந்து தண்ணி வெளியே வர்றது பூரா சூடாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நீங்கள் இப்போ பாருங்கள், ரெட் லைட் வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த ஆங்கிள் காரக்கை திறக்கிறோம். இப்போ திறக்கிறோம், இப்போ தண்ணி டேப்பில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சூடாக வருது. இப்போ சரியான சூடாக இருக்கா? தாங்க முடியல, சரியான சூடாக இருக்குது. நல்ல சூடு, ஆகி பறக்குது பாருங்கள், நல்ல சரியான சூடு வருது. இப்போ நம்ம பக்கெட்டை வச்சு வேணுங்கிற தண்ணி முடிச்சு நம்ம கலந்து குளிச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம உபயோகப்படுத்தி முடிச்சுட்டோங்கிறப்ப என்ன பண்ணணும், முதல் வேலையாக இந்த தண்ணியை இங்கே அடைச்சிடணும். இங்கே அடைக்கணும். இங்கே அடைச்சிட்டு அதுக்கு பிறகு சுவிட்சை ஆஃப் பண்ணணும், எம்சிபியை ஆஃப் பண்ணணும். வேலை முடிஞ்சிச்சு.
இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 4 மாடல்களை தயார் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து வாக்கர், ஜாக்கர், ரன்னர், வின்னர் அப்படிங்கிற 4 மாடல். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த ரன்னர் வின்னர் 2 மாடலை வச்சுருக்கிறோம். இப்போ ரன்னர் என்ன, வின்னர் என்ன, அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. சாதா மாடலில் வந்து எந்த விதமான சுவிட்சு எதுவுமே இருக்காது, பிளைனாக வாட்டர் ஹீட்டர் மட்டும் இருக்கும். அடுத்த மாடலில் என்ன பண்ணியிருப்பாங்க, சைடில் வந்து ஒரே ஒரு சுவிட்சு மட்டும் கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாடலில் வந்து எம்சிபி கொடுத்துருக்காங்க. இந்த எம்சிபி பிரேக்கருங்கிறது என்ன, சப்போஸ் ஏதாவது உங்களுக்கு வந்து ஓவர்லோடு வந்தாலோ அல்லது ஏதாச்சும் மின் பழுது ஏற்பட்டாலும் என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆஃப் ஆகிரும். ஸோ அது இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு சேஃப்டி. இந்த மாடலில், இந்த வின்னர் மாடலில் வந்து எம்சிபியும் சுவிட்சும் கொடுத்துருக்காங்க. இப்போ 2 ஆப்ஷன் இருக்குது இதில். ஒன்று, இதில் ஏதாவது மின்சார கோளாறு வந்தால் ஆட்டோமேட்டிக்காக எம்சிபி கட் ஆகிரும். நம்மளே கூட என்ன பண்ணலாம், உபயோகம் முடிஞ்ச உடனே எம்சிபியை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம போயிடலாம். அதே மாதிரி இந்த சுவிட்சையும் ஆஃப் பண்ணிவிட்டு போயிடலாம். பெரும்பாலும் பாத்ரூமில் வந்து வாட்டர் ஹீட்டர் வச்சுருக்க எல்லாருமே அந்த பாத்ரூம் உள்ள சுவிட்சு வச்சுருக்க மாட்டாங்க, வெளியில் தான் வச்சுருப்பாங்க. இப்போ இதில் உள்ள விசேஷம் என்னென்னா, பாத்ரூமில் உங்களுக்கு சுவிட்ச் இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக அங்கேயே ஆப்ரேட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். மேல் மூடி கீழ் மூடி ரெண்டையும் இணைக்கிறதுக்கு ஏற்கனவே 6, 7, 8 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அது ஸ்டீல் ஸ்க்ரூ. அந்த ஸ்டீல் ஸ்க்ரூ என்னாகும், நாளடைவில் உப்பு தண்ணியில் துருப்பிடிச்சி கலட்ட முடியாமல் ஜாம் ஆகிரும். அப்போ உள்ளே ஏதாச்சும் ஒரு பழுது ஏற்பட்டிருந்தா அதை ரிப்பேர் பார்க்குறதுக்கு என்ன பண்ணணும், ஸ்க்ரூவை கலட்ட வரலங்கிறப்ப உடைக்கிற மாதிரி ஆகிரும். அதை இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த புதிய 2.0 Mr.shot வாட்டர் ஹீட்டரில் அந்த மாதிரி ஸ்க்ரூ இல்லாமல் என்ன பண்ணிட்டாங்க, 2 பிளாஸ்டிக் நாபு வச்சு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்க்ரூ 2 மட்டும் வச்சுருக்கிறாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னா எவர் சில்வர், அது துரு பிடிக்காது உங்களுக்கு. 2 ஸ்க்ரூவை கலட்டினா டாப் தனியாக பாட்டம் தனியாக வந்துடும். ஏபிஎஸ் ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக்கில் ஒரிஜினல் வெர்ஜின் பிளாஸ்டிக் போட்டு இதை தயார் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இது என்ன பண்ணும், உங்களுக்கு எவ்வளோ தூரத்துலேருந்து தூக்கி போட்டு உடைச்சாலும் உங்களுக்கு என்ன ஆகும், உடையாது. அதுக்கு ஒரு உதாரணமாக, ஒரு செய்முறை விளக்கமாக இப்போ உங்களுக்கு ஒரு 1/2 நிமிஷம் காட்சியை பார்க்க போகிறோம். அதில் இப்போ என்ன பண்ணுறாரு, இவர் 3வது மாடியில் போய் ஏறி நின்று இதை தூக்கி கீழே வீசுகிறாரு. அப்போ அப்படி கீழே வீசியும் இது எந்த வித உடைவும் இல்லை. இப்போ அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். உடையலைங்க, வேற லெவலுங்க, உடையலைங்க. இது அவர் சொன்ன மாதிரி 2வது மாடின்னு சொல்லிட்டு 3வது மாடியிலேருந்து போட்டு இது உடையவே இல்லை, செம ஸ்ட்ராங்காக இருக்குது. சார் அதான் உடைச்சிருக்கா சார்? என்ன சார் இது, ஒரு நியாயம் வேணாமா? என்னாச்சுங்க சார், 3வது உடைச்சிருச்சா சார்? கீழே போட போகிறான், போட மாட்டாங்க சார், குவாலிட்டி தெரியணும் இல்லைங்க சார் கஸ்டமருக்கு. சத்தியமாக உடையங்க. நிஜமாவே நான் அதுல இருந்து யோசிச்சேன் ஏதாவது ஆயிருமோன்ட்டு. பரவாயில்ல, ஆனாலும் கஸ்டமர் பார்க்கட்டுன்னு தான் போட்டேன், வேற ஒன்றும் இல்லை. உடையில எல்லாம் பக்காவாக இருக்குது சார். இது ஒரிஜினல் வெர்ஜின் பிளாஸ்டிக்குங்க சார், ஒன்றும் ஆகாதுங்க. ஓகேங்களா, அந்தளவுக்கு நான் வந்து நல்லா பண்ணணுங்கிறதுக்காக தான் சார் நான் டைம் எடுத்துக்கிட்டேங்க. ஓகேங்களா சார், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களா வேண்டான்னு தூக்கி போட்டாங்க. 2 நிமிஷம் ஆடி போயிருக்கீங்க. 3வது மாடி 2வது மாடின்னு சொல்லிட்டு 3வது மாடியில் போய் சார் நிற்கிறாரு. ஒன்றும் ஆகாது, உடையல சூப்பர், ஒன்றும் ஆகாது. அது வேற எதுவுமே உடையலைங்க. இங்கே பாருங்க, இவ்வளவு உயரத்துலேருந்து கீழே போட்டோம், இது உடையலைங்கிறப்ப என்ன தெரியுது, இது உங்களுக்கு லாங் லைஃப் வரும். இது 2வது மாற்றம். இந்த பாட்டம் பாடியும் இந்த அவுட்லெட் பைப்பையும் மோல்டடாக வச்சுட்டாங்க. இது 2ம் ஒன்றாவே இருக்குது. ஸோ அதனால் இதில் என்ன ஆகும், லீக்கேஜுக்கு வாய்ப்பு இல்லை. இது 3. இப்போ இந்த அவுட்லெட் பைப்பு உடைஞ்சா கூட டோட்டல் பாடியிலேயே மாற்றணுங்கிற கேள்வி வருதா இல்லையா? அதுக்கு தான் நம்ம இதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு காட்சி போட்டு காமிச்சோம். 3வது மாடியிலேருந்து கீழே தூக்கி போட்டோம், உடையில நீங்கள் கண் முன்னாடி பார்த்தீங்க. ஸோ அதனால் வந்து இது உடையிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இது உள்ளே கொடுத்துருக்குற அந்த காயில் வந்து பியூர் காப்பர் காயில் கொடுத்துருக்குறாங்க. அந்த காப்பர் காயிலாக இருக்கிறதுனால அதுவும் திக்கு பைப்பில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நாளைக்கு வரும், வருஷ கணக்கில் வரும், 10 வருஷம் 15 வருஷம் உழைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து டூவல் தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்காங்க. அது என்ன டூவல் தெர்மோஸ்டாட்னா, பெரும்பாலும் ஒரு வாட்டர் ஹீட்டருக்கு ஒரு தெர்மோஸ்டாட் இருக்கும். இப்போ இதில் 2 கொடுத்துருக்காங்க. இப்போ 2ல் என்ன பயன், ஒரு உதாரணம், இப்போ இந்த தெர்மோஸ்டாட் 1 இருந்தால் என்ன ஆகும், அந்த தெர்மோஸ்டாட் 1 கெட்டு போயிடுச்சுன்னா இது டோட்டலாக ஒர்க் பண்ணாமல், இது வந்து ஆட்டோ கட்டும் ஆகாமல் பாடி பூரா பொங்கி என்ன ஆகும், டேமேஜ் ஆயிரும். அதுக்காக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 2 தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்கிறதுனால 1 போயிருந்தாலும் அடுத்தாப்புல 1 ஒர்க் பண்ணுறதுனால இந்த மாதிரி இந்த பாடி வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுவும் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. 3வது இதில் உள்ள பெரிய பயன் என்னென்னா, நீங்கள் உபயோகப்படுத்துகிறப்போ ஒரு ஹீட்ரு வாங்கிட்டு வரணும்னு வச்சுங்களேன், பெரும்பாலும் வந்து சாதாரணமாக வந்து இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்ரு 1 லிட்டர்லேருந்து இருக்குது. 1 லிட்ரு, 2 லிட்ரு, 3 லிட்ரு இந்த மாதிரி வரும். ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்ரு 5, 10, 15 எல்லாம் வரும்.
இப்போ இதையெல்லாம் நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு எலக்ட்ரீஷியனை கூட்டிகிட்டு வந்து அந்த எலக்ட்ரீஷியன் என்ன பண்ணுவார், ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு 500 1000 காசு வாங்கிட்டு உங்களுக்கு என்ன வீட்டில் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு போவார். இதை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான எலக்ட்ரீஷியனுடைய தயவே இல்லாமல் நீங்களே ஃபிட் பண்ணலாம். சாதாரணமாக உங்களுக்கு ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்னு பார்க்குறப்ப 3000 ரூபாயிலேருந்து 15000 20000 ரூபாய் வரைக்கும் இருக்கும். அந்த 3000 20000 15000 கொடுத்து அதை வந்து நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஏதாச்சும் ஒரு கோளாறு வந்து அதுக்கு ஒரு பெரிய செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப அது என்ன வேலை செய்யுதோ அதே வேலையை ஒரு 2200லேருந்து 3000 ரூபாய்க்குள்ளே உள்ள வாங்கக்கூடிய இந்த வாட்டர் ஹீட்டர் உங்களுக்கு பயன் தரும். அப்போ இது வந்து விலையும் கம்மி ப்ளஸ் பாதுகாப்பு. ரெண்டாவது 24 மணி நேரம் தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தினாலும் இது கெட்டு போயிடாது. ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஆஃப் பண்ண மறந்துட்டாலோ அல்லது ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை வந்தாலோ இது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும், ஆட்டோ கட் ஆகிரும். அதனால் அந்த பயமும் உங்களுக்கு இல்லைங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணலாம், இதை நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப சுலபம். ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இது நிம்மதியாக உங்களுக்கு ஒரு சரியான வாட்டர் ஹீட்டராக இருக்கும். இது நீங்கள் சமையக்கட்டில் பயன்படுத்திக்கலாம், பாத்ரூமில் பயன்படுத்திக்கலாம், பெரிய பெரிய ஹோட்டல்களுக்கு பயன்படுத்திக்கலாம், அதே மாதிரி கிளினிக்கு லாட்ஜு எல்லா இடத்துலையும் இதை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிறகு இது எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறப்ப இந்த கம்பெனியுடைய அந்த நம்பர் கொடுத்துருக்கோம், அவங்கள்ட்டையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். ஒருவேளை அப்படி இல்லாட்டி இது அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, அதே மாதிரி மீஷோ, ஜியோ மார்ட் போன்ற பெரிய நிறுவனங்கள்லையும் வச்சு விற்கிறாங்க. நீங்கள் எங்கே கிடைக்குதோ இந்த Mr.shot 2.0 அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் ஒரிஜினலாக இருக்கான்னு நீங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்க, அவங்களுடைய இந்த பாடியிலேயே மோல்டில் அவங்க பேர் இருக்கும் Mr.shotனு. அதை நீங்கள் கவனித்து மட்டும் வாங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம பொருள் தான் ஜென்யூனாக போகுது அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்காக. ஏன்னா இப்போ என்ன பண்ணிடுவாங்க, ஒரு ப்ராடக்ட் வந்தால் உடனே எல்லாரும் டூப்ளிகேட் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி வராமல் இருக்கிறதுக்காக ஜென்யூனாக ஒரிஜினலாக இருக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு பார்ட்ஸ்லையும் அவங்களுடைய நேம் வந்து மோல்டடாக இருக்குது. அந்த பேர் மட்டும் சரியாக இருக்கான்னு நீங்கள் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பயம் இல்லை. அதில் கோளாறு வந்தால் கம்பெனிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து அதோடைய வாரண்டியை கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த டெஸ்கிரிப்ஷனில் வந்து முழு விவரம் சொல்லியிருக்கிறோம், அதை பார்த்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். விலையும் நியாயமாக இருக்கும். நாங்களும் பயன்படுத்தி இது நிறையா அனுகூலமாக நல்ல பயனாக இருக்குங்கிறதால தான் இந்த தகவலை சொல்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற வீட்டு உபயோக பொருளுடைய பயன்பாட்டையும் தரமான பொருள்களையும் உங்களுக்கு உடனுக்குடன் நாங்கள் அறிமுகப்படுத்த இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.